ஏய் டைகர் இந்த சாப்பிடு. ஏய் மேல நக்க கூடாது. ஏய் சாப்பிடு. ஏய் ஜிம்மி நாள கை வச்சா மொட்டையில சாப்பிடு. ஒராண்டி விட்டுருவான். யா ஓனரையா இன்னைக்கு தயிர் சாதம் தானா? சரி பரவாயில்ல. என்ன எனக்கு 2 நாள் தயிர் சாதமா போடுறாங்க, உனக்கு மட்டும் மீன் வச்சுக்கிறாங்க? ஏய் நம்ம நான்வெஜ்லாம் அதுக்கெல்லாம் காப்ரா பண்றோம்ல, அதான் பயந்து வச்சுட்டு போய்க்கிறான். என்ன காப்ரா பண்றேன்? ஏய் நாங்களாம் தயிர் சாதம் வச்சான்னு வச்சுக்கேன், அந்த ரோட்ல திருத்து பத்த பெருச்சாலியே ஆமா அதை ஒரு அடி எடுத்து வந்து நடு வீட்டுல போட்டு போடுவேன். போன வாரம் ஒரு ஓலா எடுத்து வந்து போட்ட பாத்தியா? அது நீதானா? நைட் எடுத்து வந்து கரப்பா முச்சவன் தலைகாணி சொல்லி விட்டோம்ல. தலைகாணி இல்லையா? நீ மட்டும் இந்த மாதிரி மீன் வைக்காம விட்டான்னு வச்சுக்கியா, அது தடி பாம்பு எடுத்துனா மண்டமலை விட்டுலான்னு. பாம்பா? இது மட்டும் புது மீன்லாம் கிடையாது, எங்கேயோ மார்க்கெட்ல பழைய மீனா பார்த்து எடுத்துன்னு வந்து போட்டு போயிருங்க. அந்த மொட்டை வேற சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன். என்ன ஒரு மீனை பீஸ் முள்ளாச்ச கூட போட்ட தயிர் சாதத்தை நக்கிட்டு போவா. தயிர் சாதம் போட்டிருக்கான். இவனெல்லாம் ஓனர்னு பேசிக்கிறான். ஏய் ஓனரை பத்தி தப்பா பேசுன? ஏய் என்னடா ஓனர் இவன்? இவனா ஒரு ஓனராடா? என்ன நாய்க்கு பேரு டைகர், பூனை என் பேரு ஜிம்மி. இவன்லாம் ஒரு எந்த ஊர்ல நான் டைகர் வந்து தயிர் சாதம் சாப்பிடுது? நான் சாப்பிட்டுட்டா. அப்ப பாரு சாப்பிடாது. ஏய் டைகர் நக்காத. ஏய் மொட்டை நக்காத. மியாவ் மியாவ் மியாவ். சக் அவன் வேணான்றான், மேலே ஏறி நக்கறான் பாரு. இந்த தற்குறி. ஏய் ரொம்ப தொலை பண்ற. ஏய் இந்த பால் எடுத்து ஓடு. ஏய் என்ன அதுக்குள்ள வந்துட்ட? மியாவ். ஏய் அவன் தூக்கி போறான், எத்தனை வந்து குடுக்குறான் பாரு. என்ன ஜென்மனே தெரியல, எதுக்கு இப்படிக்கிறான் இவன்? எங்கன்னா அமைதியா உட்கார்ந்து இருக்கலாம். அவன் குட் பை டைகர், குட் பை. ஏய் நக்காத. ஏய் முத உனக்கு நகத்தை வெட்டணும். ஏய் இரு ஃபோன் வருது. ஏய் இரு வா. ஆஹா என்ன மனுஷன், இதுலுமே என் கூட எவ்வளவு ஜாலியா வளர்றாரு. என்ன அடிக்கடி தயிர் சாதம் போட்டு விட்டுருவேன். ஐயா ஓனரையா நான்வெஜ் ஏதாவது பார்த்து பண்ணுங்கயா. என்ன நம்மள பாரு. இவன் ஏன் இங்க வரான்? டேய் அங்க பார்த்தல ஓனர் எவ்வளவு ஜாலியா விளையாடுறாரு. நீ வந்தா நம்ம 2 பேரும் சேர்ந்து அவர் கூட விளையாடலாம்ல? ஏய் அந்த ஆளுக்குலாம் என்னால விளையாட முடியாதுடா. நான் என்ன விளையாடலாம்னு யார் சொன்னா? ஏன் நானும் விளையாடிட்டு தான் இருந்தேன், தனியா விளையாடிட்டேன். நீ விளையாடிட்டே இருக்கியா? எப்படி? இந்த கால் கீழே பாரு. ஏய் என்னடா அது சிவப்பு கிளி மாதிரி இருக்கு? பச்சை கிளி தான் சிவப்பாகி போச்சு. பச்சை கிளினா அந்த பக்கத்து வீட்டு பச்சை கிளியா? ஆமா. என்னடா பண்ணது? நான் பால்கனி பக்கம் போனேன். அது அவங்க வீட்டு பால்கனில உட்காந்து என்ன பார்த்து அவர் மியான்றாரு. நான் யாரு பெரிய மியான்னு தலையிலே ஒண்ணு போட்டேன்பா. பிஞ்சு தலை தனியா வந்துச்சு. சரி அப்படியே அந்த தலையை வச்சு அப்படியே உருட்டு விளையாடிட்டு வந்து நேத்து வரைக்கும் மாங்கோயிலே பூங்கோயிலே நல்லா பாட்டு பாடி காமிச்சது. நான் ஏன்டா இப்படி பண்ணேன்? நான் வேண்டாம் போனா சும்மா விளையாடி போச்சு. சரி ரொம்ப நாளா நான்வெஜ் சாப்பிடணும்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆமா கிளி ஒரு டேஸ்ட் பாக்குறியா? எந்த சுபாவமா இருக்கானப்பா. ஒரு பூனை இருக்கிற இடத்துல எலி கிளி இதெல்லாம் வளர்க்க கூடாதுடா. சொல்லி வைங்க எல்லாருக்கிட்டையும். மியா மியா. டைகர் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறேன். நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் கேட்டுக்கிட்டு எங்க போவாங்களே அந்த மாதிரி போயிட்டு இருக்க. எதிர் வீட்டு நாயோட கசமசா பண்ணிக்கிட்டு இருக்க. பண்ண வேலைக்கு உனக்கு சோறே கிடையாது. பட்டி கிடந்த சாவு நீ. இதுக்கு அவனை வளர்க்குறேன். ஐயா ஓனரையா அப்படி சொல்லாதீங்க ஐயா. உள்ள வச்சு விடுங்க ஐயா. அதுவும் சத்துட்டாலே எப்படி நான் வெளியே படுப்பேன்? ஒரு எலி ஒரு கிளி இல்லையப்பா. ஓனரையா. ஏய் டைகர் ஏன் அழுதுனுற? என்னாச்சு? ஓனர் என்ன போட்டு அடிச்சிட்டாரு. ஓய் மியா. அது ஒண்ணு இல்லடா ஜிம்மி, மார்கழி மாசம் அதான் நைட்டு கொஞ்சம் கேட் ஏகிரி குச்சி போயிட்டு அப்படி குளிர் காஞ்சிட்டு வரலான்னு வந்தேன். நல்லாதான் ஓனர் ஜாலியா தான் இருந்தது. ஆனா ஓனரை பார்த்துட்டு நான் அடி அடிச்சிட்டாரு. ஏய் 2 கடி கடிக்க வேண்டியதானே? ஏற்கனவே பச்சை கிளி பிரச்சனை பெரும் பிரச்சனையா போயிட்டு இருக்கு. என்ன வேற 2 கடி வேற சொல்றேன். எனக்கு இனிமேல் சோறே போட மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன் அவனுக்கு வராதாமா? அவன் போக மாட்டானாமா? சும்மா அவனை மட்டும் என்ன பேசுற மாதிரி இருந்தாலும் அவனுக்கு கோவம் வரது ஒரு ரீசன் இருக்குல்ல. என்ன ரீசன்? உன்னை வாங்கி வச்சிருக்கிறது எதுக்கு வச்சுக்கிறான்? அவன் பர்பஸ்க்கு என்ன பர்பஸ் வளர்க்குறான் தெரியுமா? என்னத்துக்கு? உன்னை வச்சு பிரீடிங் பண்ணி குட்டி போட வச்சு அவைகளை விற்கலான்றது அந்த மொட்டையோட தர்பூசணி மட்டையோட சிந்தனை. அதுல போய் நீ மண்ணாரி போட்டுருக்க. வெளியே போய் போயிட்டு வந்தனா அதெல்லாம் கிராஸ் ஆகி போய் வேற மாதிரி ஆயிடும். சரி கரெக்ட் தான். ஆமா நீ நைட்டு இப்போ அந்த பூனையோட வெளியே போயிட்டு வந்த எப்போ உள்ள வந்த நீ? அந்த மொட்டை மண்ணா இருக்கு
இருக்கான்ல, அவன் எப்ப தூங்குவான், எப்ப எழுந்துப்பான், எப்படி ராத்திரில வருவான், எந்த சுச்சுவேஷன்ல மண்டே எப்படி ஆட்டுவான், இது எல்லாமே எனக்கு தெரியும்டா. அதெல்லாம் அந்த கேப்ல போயிட்டு வந்துடும் நானு. மியாவுடா சும்மாடா, மியாவுடா. டேய் சும்மாடா, நானே இன்னைக்கு தயிர் சாதம் தான் போறான்னு சொல்லிட்டு வெறுப்புல இருக்கேன். நீ வேற என்ன ஏதோ நல்ல வாசனை வருதே. யாரு வரா? எலும்பு ஸ்மெல் வருது. யாரு வரா? ஏய் நம்ம ஓனரோட ஃப்ரெண்டு வராரா? அவனா? இன்னைக்கு வேட்டதான் இன்னைக்கு. உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கு? சரி ஜிம்மி ஜிம்மி நாளை கிட்ட வந்து வச்சுக்க, பாத்துல நகத்தை போட்டுருவேன். கோவமா இருக்குன்னு நினைக்கிறேன், நான் அப்புறம் வரேன். டேய் ஏன்டா அப்படி பண்ற? அவன் எங்கேயோ ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு மிச்சம் மீதி எலும்பு எடுத்துட்டு வந்துக்கிறான். அதை பார்த்த உடனே இந்த ஆட்டம் ஆட்டிய வாழை இந்த இப்படி ஆட்டுறான். கொஞ்சமாவது செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கா உனக்கு? யாரு எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லையா? ஏண்டா ஓனரோட ஃப்ரெண்ட் அவரு, அவர் மூஞ்சில பூரா போட்டு விடுறா. ஏய் யாரா ஓனரு? யாரா ஓனரு? நம்ம மொட்டை தலை தான். அவனுக்கே நான் தான்டா ஓனரு. உனக்கே நான் தான்டா ஓனரு. எனக்கா? என்ன மீறி இந்த வீட்டுல ஏதாவது நடந்துருமாடா? மியாவு பண்றோம்டா. இந்த சைக்கோ பூனை எதுக்கு வீட்டுல வச்சு இப்படி பண்ணிருக்கானுங்க? அந்த மொட்டைக்காரன்ல அவனே ஒரு சைக்கோ தான். எந்த வீட்டுல நாயம் பூனை ஒண்ணா வச்சிருப்பாங்க. அது என்னமோ கரெக்ட் தான். அன்னைக்கு மார்கழி மாசத்துல என்ன அந்த அடி அடிச்சான், அவன் சைக்கோ தான். டைகர் டைகர் டைகர். யாரா நீ? மூஞ்ச எல்லாம் முழிக்கட்டின்னு இருக்க. டேய் ஆளும் தெரியல ஒண்ணும் தெரியல. ஏய் அவன் ஏதோ திருட மாதிரி இருக்கிறான்டா. அவன் திருடனா? ஆமாடா. இந்த வீட்டுல ஒண்ணுமே இருக்காதடா. இவன் வீட்டுக்கு ஏன்டா திருட வரானுங்க? ஏய் பூனை, நீ பேசின பேச்சுக்கு எங்களை அடி வாங்க விட்டு வேடிக்கை பார்ப்பேன்னு வச்சுடா. ஆனா ஒரு பிரச்சனைன்னு வந்த பிறகு பாஞ்சி வந்து எங்களை காப்பாத்தின பத்தியா? நீ பூனை இல்ல சூப்பர்ரா பூனை. டேய் அதெல்லாம் பாசம்லாம் உள்ள இருக்கும்டா. இந்த மாதிரி போற எல்லாரையும் நக்கிக்கினா இருக்க முடியாது. ஓரமா இருந்து பாசத்தை காட்டுவாங்க. ஆமா அதுதான். அது உங்களை நான் மட்டும் தானே அடிக்கணும், வெளியிருந்து யாரும் வந்து அடிக்க விட மாட்டேன். கிட்ட வரக்கூடாது. சரி மொட்டை எனக்கு மழங்கிட்டான். நீ உன் காலை தூக்கி லைட்டா யூரினை பாஸ் பண்ணி விடு. இதுக்கு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவீங்க. ஓனர் ஓனர் எங்கள் வீட்டில்